ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கோமலாஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நாம் ஒரு கஷாயம் பார்க்க போகிறோம். இது கோல்டு காஃபி இருக்கும்போது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டினியூஸாக 3 days எடுத்துட்டோன்னா சரியாயிடும். டைஜஸ்டிவ் சிஸ்டத்தையும் ப்ராப்பர் ஆக்கிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிலை 2 எடுத்திருக்கேன். ஓமவல்லி இல்லைன்னா கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க தமிழில். அது ஒரு 8 to 10 இலை. அப்புறம் சீரகம் 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். ஃபர்ஸ்ட் பாத்திரம் சூடானோன்னே அதில் மிளகு சீரகத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிடலாம். ரெண்டு கிளாஸுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருக்கேன். தண்ணி சூடானதும் அதில் இந்த ஓமவல்லி இலையை இப்படி கிள்ளி போட்டுடலாம். உங்களுக்கு ஓமவல்லி கிடைக்கலன்னா ஆரிகானோவும் இதே ஃபேமிலி தான், அதை போட்டுக்கலாம். அதுவும் கிடைக்கலன்னா அஜ்வைன் சீட்ஸ், ஓமம் போட்டுக்கலாம். அடுத்து வெற்றிலை 2 போட்டுக்கிறேன். இதையும் கிள்ளி போடுறேன். கிள்ளி போட்டால் அதில் உள்ள எசன்ஸாக கொஞ்சம் சீக்கிரம் இறங்கும். அதனால் இந்த கற்பூரவல்லி நம்ம இந்தியாவில் இருக்க மாதிரி ரொம்ப காரமாலாம் இருக்காது. ஸோ இந்தியாவில் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அளவு கம்மியாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா பாயில் ஆகணும். இந்த 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் தண்ணி வர வரைக்கும் நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு. நமக்கு அந்த தண்ணி ப்ரௌன் கலரில் ஆகிடும் கொஞ்சம் நேரத்தில். இந்த ஸ்டீம் எல்லாம் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு பாயில் பண்ணுறேன். இந்த மருந்து உங்களுக்கு கோல்டு காஃபி இல்லைன்னா கூட மந்த்லி 2 எடுத்துக்கலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம். தண்ணி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸாகவும் ஆயிடுச்சு. இப்போ நான் நிறுத்திடுறேன். இந்த மருந்தை நான் நைட்டு ரெடி பண்ணேன். இதை ஓவர் நைட்டு அப்படியே விட்டுட்டு நம்ம காலையில் வெறும் வயிற்றில் இதை குடிக்கணும். ஓவர் நைட்டில் எசன்ஸ்லாம் நல்லா இறங்கி ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும் காலையில். உங்களுக்கு இந்த இமேஜ் பார்த்தாலே தெரியும். ஃபர்ஸ்ட் இமேஜ் நைட் எடுத்தது, செகண்ட் காலையில் எடுத்தது. குடிக்கிற அளவுக்கு லேசாக வார்ம் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த கஷாயத்தை 2 வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாக கொடுக்கலாம். நான் இங்கே பண்ணியிருக்க அளவு 2 அடல்ட்டு 1 கிட் குடிக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கோமலாஸ் வேர்ல்டை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.